நான் சொல்கிற விஷயத்தை கண்டிப்பாக சிந்திச்சு பாருங்கள். சரியா? தமிழ்நாட்டு ஆள வேண்டிய முதல்வர் மாதம் இல்லை 3 மாதத்துக்கு ஒருக்கா தொகுதி வாரிய கணக்கெடுப்பு எடுத்திருக்காரா? தொகுதி வாரிய கணக்கெடுப்புனா என்னன்னு தெரியுமா? நான் ஒரு பாமர மக்கள், சரியா, அவ்வளோ படித்தவன் கிடையாது. தொகுதி வாரிய கணக்கெடுப்புனா என்னன்னு தெரியுமா? எந்தெந்த தொகுதியில் அந்தந்த அமைச்சர் எம்எல்ஏக்கள் மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகள் சென்றடைஞ்சிருக்கா, செயல்பாடுகள் செஞ்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் நேராக வர வேண்டாம் தொகுதிக்கு. முதல்வர் ஒளிபரப்பு மூலியமாக மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சிருக்கலாம். அதுவும் தொகுதி வாரிய கணக்கெடுப்பு. அப்போ அவங்களோட புட்டு உண்மையெல்லாம் வந்துடும். அந்த அமைச்சர் எம்எல்ஏ ஒழுங்காக செஞ்சுருக்காங்களா இல்லையான்னு. அப்போ செஞ்சோம்னு சொன்னால் உள்ளாட்சி அமைப்பு எலெக்ஷன் வைக்கிறாங்கல்ல, உள்ளாட்சி அமைப்பு எலெக்ஷன் எதுக்கு வைக்கிறாங்க? ஒரு கவுன்சிலரு, தலைவர். அப்போ அந்த பண்டுகள் கவுன்சிலர் தலைவருக்கு போகும்போது அவங்க அந்த கிராமப்புறம் நகர்ப்புற வளர்ச்சிகளுக்கு நல்லா செஞ்சுருக்காங்களோ அமைச்சர் எம்எல்ஏ தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்கு தான் உள்ளாட்சி அமைப்பு. அது நடக்குதா?